कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे, श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर वासादि गौरव भक्तवृंद, Thank you हरे so कृष्ण माता जी வாழ்க Hare வளமுடன். Krishna. Thank you so much. ஓகே, நம்ம வந்து இப்போ இதெல்லாம் எல்லாமே லெவல் 1 கோர்ஸ் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து 15வது சாப்டர். இதெல்லாம் எங்கேயும் படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்த வாழ்க்கையெல்லாம் காலை வணக்கம். இஸ்கான் மங்களூர்ல இருந்து என்ன படிக்கிறோம்னா லெவல் 1ஓட பகவத்கீதா 18 நாட்கள்ல புரிந்து கொள்ளலாம். எவ்வளவு புரிந்து கொள்ளலாம்? ஒரு டிராப் தான் புரிந்து கொள்ள முடியும். இதுக்கு மேல படிக்கணும்னாக்கா லெவல் 2 போகலாம். கண்டிப்பா போகலாம். யாரெல்லாம் லெவல் 1 ஒரு வாட்டி பண்ணிட்டாங்களோ குவிஸ் டெய்லி எழுதி குவிஸோட சர்டிபிகேட்டும் வந்துடும். இந்த 18th டே வியாழக்கிழமை வந்து 18th டே முடிஞ்சாச்சுன்னா கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா நீங்க அந்த குவிஸ் எழுதிட்டோம்னா கிளிக் ஹியர் ஃபார் சர்டிபிகேட் வரும். அதை கிளிக் பண்ணா யூ வில் கெட் சர்டிபிகேட் ஆல்சோ. சர்டிபிகேட் தான். அது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கும். ஆஹா முடிச்சிட்டோம், ஒரு லெவல் முடிச்சிட்டோம் அப்படின்னு. அப்புறம் திரும்பி கண்டினியூ பண்ணணும். நவம்பர்லயே திரும்பி வந்து ஏன்னா அவ்வளவு புரியாது. ஒரு வாட்டி அப்படி படிச்சாலும் புரியாது. நாங்களே இன்னைக்கு எல்லாம் பிரபுஜி படிக்க எல்லாம் இப்ப நாங்க எல்லாருமே சீனியர் டிவோட்டிஸ் தான். திரும்பி நாங்க 18 days கோர்ஸ் அட்டென்ட் பண்ணிட்டே தான் இருப்போம். ஏன்னா நிறைய விஷயங்கள் புரியாது. படிக்க புரியும். அப்புறம் லெவல் 2 பண்ணலாம். லெவல் 2 எப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் தான். ஸோ அந்த 2 நாள் வந்து கம்ஃபர்டபுள் டைமிங்ல எடுத்துட்டு அது படிச்சோம்னா அப்புறம் ஒரு ஃப்ரீபியா ஒரு சதாச்சார கோர்ஸ் இருக்கு. அதுக்கெல்லாம் எக்ஸாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அது வாரத்துக்கு ஒரு நாள். ஸோ இந்த 2 நாளும் இருக்கும், அந்த ஒரு நாளும் இருக்கும். அது சும்மா படிக்கிறது தான். அந்த வைஷ்ணவா கல்ச்சர் இருந்தது, தசாவதாரம் இருந்தது, ஆச்சாரியர்களை பத்தி அது சும்மா கேட்டுக்கிறது தான். குவிஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் சும்மா நம்ம படிச்சு அறிவு வளர்த்துக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க இஸ்கான் மங்களூர்ல இருந்து. ஸோ லெட் அஸ் டேக் அட்வான்டேஜ். இது எல்லாமே நம்ம ஒன்றும் ஒரு பணம் காசெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிற. படிங்கோ, பகவானை பத்தி கேளுங்கோ, பகவான் அந்த பாதையில இருக்கணும். அதான் விருப்பம் எல்லாருக்கும். அப்ப நம்ம வந்து இதெல்லாமே படிக்கலாம். இப்ப வந்து இன்னைக்கு நாளைக்குள்ள போடணும். ஆக்சுவலி இதே லேட் ஆயிடுது. இன்னைக்கு 15th டே ஆயிடுது. அந்த குவிஸ் இது லெவல் 2ஓட இது போட்டுருவோம். லிங்க் வந்துடுச்சுன்னா போட்டுட்டோம்னா இம்மிடியேட்டா நீங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்ப நம்ம வந்து ஒரு 3 வாட்டி நான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்றேன். மியூட்லயே நீங்க சொல்லுங்க. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. प्रणति ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते, गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च
पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। இது வந்து பிரணத்தி. நம்ம வந்து பிரணத்தினா நமஸ்காரம். யாருக்கெல்லாம் வந்து முதல்ல குருவுக்கு வந்து நம்ம நமஸ்காரம் அவர்கிட்ட தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்ப அந்த குருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் எல்லா ஆச்சாரியார்கள் பகவான்கள் ராதாராணி எல்லாருக்கும் அப்புறம் வைஷ்ணவா அந்த பக்தர்கள் எல்லாரும் வைஷ்ணவா தான். நம்ம கிளாஸ் எல்லாம் ஜாயின் பண்றவங்க எல்லாரும் வைஷ்ணவா. அவங்களுக்கும் நமஸ்காரம் பண்றோம். ஏன் அவங்களும் வந்து படிக்கிறாங்க. எல்லாருக்கும் நம்ம மரியாதை சொல்லிச்சோம். இதுதான் வந்து நம்ம சனாதன தர்மா. அண்ட் இது வந்து இப்ப நம்ம லெவல் 1 கோர்ஸ் பண்ணிருக்கோம். அது என்ன பேரு? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு என்ன அத்தியாயம்? 15வது அத்தியாயம். இன்னும் 3 நாள் முடிஞ்சிடும் கிளாஸ். அது என்ன பேரு? டைட்டில் புருஷோத்தம யோகா. புருஷ உத்தம, ரொம்ப பெரிய டாப் மோஸ்ட்ல இருக்காரு கிருஷ்ணர். அவரை பத்தி உள்ள இன்னும் நிறைய வந்து படிக்க போறோம். ஒரு சாப்டர்லயும் சொல்றாரு, இன்னும் நான் உனக்கு சொல்லித்தரேன் அர்ஜுனா, இன்னும் நான் என்னை பத்தி இன்னும் விவரமா சொல்றேன். இதை பத்தி புரிஞ்சுட்டா அதை விட உனக்கு வேற நாலேஜே வேண்டாம், எல்லா நாலேஜும் இதுல இருக்கு, பகவத்கீதைல இருக்குன்னு சொல்றாரு. அதனால நம்ம வந்து கண்டிப்பா இதெல்லாம் படிச்சுதான். ஓகே, இது வந்து யாருடைய இது உரையெல்லாம் எதிர்க்காரு? அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். அவர் வந்து கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவருடைய போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் வந்து படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? 14வது சாப்டர் 3 குணங்களை பத்தி பார்த்தோம். 3 குணங்கள் இயற்கையில 3 குணங்கள் இருக்கு. நம்ம உடலை எடுத்துன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த 3 குணங்களும் நம்மளை வந்து தாக்கும். we become மெட்டீரியல் பாடி நம்ம எடுத்துன்னு வரதுனால இந்த மெட்டீரியல் இந்த குணங்கள் 3 குணங்கள் இயற்கையில இருக்கு. அது 3 நம்மளை தாக்கும். as long as we are soul நம்மள ஒண்ணும் பண்ணாது. ஆனா நம்ம வந்து ஒரு குரங்கோ குதிரையோ நாயோ பன்னியோ ஏதோ உருவம் எடுத்துன்னு வரும் மனிதனோ, அப்ப அந்த 3 குணங்களும் நம்மளை தாக்கும். ஏன்னா we are all materially made, மெட்டீரியல் பாடி. இந்த மெட்டீரியல் வந்து இந்த ஒரு மேக்னெட்டும் அயன் பார்ட்டிகல்ஸ் அட்ராக்ட் பண்றவங்க. சோ குணங்களின் நிபந்தனை. இப்ப இதெல்லாம் ஒரு குணம் ஒரு நிபந்தனை. சத்துவ குணம்னா காலையிலேயே இயற்கையிலேயே ஒரு சத்துவ குணம் இருக்கு. அப்புறம் நமக்கு இதெல்லாம் படிக்கணும் தோணும், பஜன் பண்ணணும் தோணும், பகவான் இதெல்லாம் பண்ணணும். அப்புறம் என்ன ஆகுனாக்கா ரஜோகுணம். இயற்கையில ஒரு ரஜோகுணம் வந்துடும். எல்லா ஆக்டிவிட்டி இருக்கும், நிறைய அந்த வேலை பண்ணணும் இந்த வேலை பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் ஒரு சாயந்தரம் ஆகி ராத்திரி ஆகும்போது என்னன்னா ஒரு தமோ குணம். இயற்கையிலேயே அது இருக்கும். அப்ப எல்லாரும் அப்படியே டயர்டா அப்படி ஓஞ்சு ஆஞ்சு அப்படியே படுத்துன்னு. சோ அதான் வந்து இயற்கையில இருக்கு. அது போல நம்ம வந்து அதை மதிச்சு நம்ம நடந்துக்க தெரியும். சோ குணங்களின் நிபந்தனை இதுதான். இப்ப செயல்களின் குணாதிசயங்கள் மற்றும் இறப்பு. இதே சத்துவ குணத்தையே இருந்து சில பேரும் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இறந்துதான் போறாங்க. அவங்க இறந்து போனா எங்க போவாங்க? அதே போல ரஜகுணத்துல இருக்கிறவங்க இறந்து போனா எங்க போவாங்க? இதெல்லாம் நம்ம டீட்டெயிலா நேற்று பார்த்தோம். அப்புறம் முறைகளை மாற்றுதல். சரி, இது இப்படிதான் இருக்கு, நம்மள பப்பெட் மாதிரி ஆட்டும், ஆனா இதுல நம்ம விடுதலை கிடைக்குமான்னு கிடைக்கும். அது எப்படி மாறணும் அதுவும் நேற்று பார்த்தோம். நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? காதால கேட்கறது இதே பெரிய டிவோஷனல் சர்வீஸ் தான். டெய்லி கிளாஸுக்கு வந்து காதால இந்த இதெல்லாம் பகவானை பத்தி சொல்றோமோ அதெல்லாம் கேட்டுக்கிறது இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸ்ரவணம், அப்புறம் கீர்த்தனம். நம்ம வாயை விட்டு எல்லாம் பாடுறது, நம்ம வாயை விட்டு இந்த ஸ்லோகம் சொல்றது, சரி ஸ்லோகம் வரலையா படிக்கிறது, ஏதோ ஒண்ணு நம்ம வாயாலே நம்ம சொல்லி ஒண்ணு இல்லையா ஜப்பாவது பண்ணணும், ஹரே கிருஷ்ணநாம ஜபமாவது பண்ணணும். சரி கிளாஸ்ல சொல்லலையா வீட்லயும் சொல்லணும். அந்த மாதிரி எப்போ நம்ம வந்து காதால கேட்டு அப்புறம் வாயால் சொல்லி அப்புறம் ஸ்மரணம் மனதால நினைக்கிறோம். 9 விதம் நவவித பக்தின்னு இருக்கும். அதுல 3 இது இந்த இதுலயே வந்துடும். ஜப்பா பண்றதுலயே இந்த 3 நம்ம வந்து கவர் ஆயிடும்.
அப்புறம் நிறைய இருக்கு, பாத சேவனம், அது வந்து ஆத்ம நிவேதனம், அதெல்லாம் கடைசியில் வரும். அர்ச்சனம், வந்தனம், தாசி, இதெல்லாம் நிறைய இருக்கும். இந்த மூணே நம்ம வந்து பஜன் பண்றது, ஜப்பா பண்றதுலயே கவர் ஆயிடும். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் அந்த முறைகளை மாற்றுதல் எப்படின்னா, இந்த மாதிரி பகவானுடைய இதை கேட்டு சொல்லி இதெல்லாம் பண்ணும்போது என்ன, இந்த 3 முறைகளையும் நம்ம மாறி பகவானுடைய அந்த சுத்த சத்வ நிலைக்கு நம்ம போய்விடுவோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கொஞ்சம் ஒரு டெக்னிக்கல் தான். இன்னைக்கு வந்து பிலாசபிஸ் இருக்கும், ஆனா அவ்வளவா இருக்காது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு எப்படி போகணும்? இப்ப நம்ம ஜட உலகத்துல இருக்கோம், இங்கேதான் பிறந்து இறந்து இருக்கோம். நமக்கு ஆனா தெரியாது. We are forgetting. நம்ம போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம், ஏன் இறந்தோம், என்னதான் புண்ணியம் பண்ணோம், எங்கதான் பாவம் பண்ணோம், ஒன்னும் தெரியாது. திரும்பி ஒரு என்னது ஒரு உருவம் எடுத்திருக்கோம், ஏதோ ஒரு வீட்டுல பிறந்திருக்கோம், இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பண்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம், போன ஜென்மத்தை பண்ணிருப்போம். அதான் இந்த ஜென்மத்துல கொஞ்சம் நாட்டமாவது இருக்கு நமக்கு, இந்த வரணும் படிக்கணும் அப்படின்னு. சோ இதெல்லாம் படிச்சு ஆனா இங்கேயே நம்ம இருக்க முடியாது. திஸ் இஸ் அவர் டெம்பரரி வேர்ல்டு தான். இங்கே நம்ம வந்து இங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம எல்லாம் பகவானுடைய உலகத்திலேருந்து வந்திருக்கோம். சோ திருப்பி அங்கதான் போனோம், அதுதான் நம்ம வீடு. இப்ப அங்க எப்படி போனோம், பற்றின்மை மற்றும் சரணாகதி மூலம் தான் போக முடியும். பற்றின்மை எங்க இருந்து, மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்னெல்லாம் திங்ஸ் இருக்கோ அதுல பற்றின்மை, டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் த மெட்டீரியல் வேர்ல்ட். அது மெட்டீரியல் திங்ஸா இருக்கலாம், மெட்டீரியலி மேட் பீப்புளா இருக்கலாம், என் மனைவி, என் மக்கள், அப்புறம் என் வீடு, என் சொந்தக்காரங்க, அப்புறம் என்னுடைய எல்லாம் இருக்குமே, என்னுடைய ஒரு பெண்ணுல இருந்து என்னுடைய பெண் யாரும் எடுக்காதீங்க, இது என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுல இருந்து பற்றின் மெயினா வந்து நம்ம டிட்டாச்சா இருக்க பழகணும். அப்புறம் என்னது, பகவான் கிட்ட சரணாகதினா என்னது, எல்லாமே அவர்தான் வந்து நமக்கு எல்லாம் என்னது சோர்ஸ். மூச்சு விடுறது காத்துல இருந்து அவர் தான் கொடுக்குறாரு. தண்ணி குடிக்கிறோம், அதுதான் அவர் கொடுத்த மழையில இருந்தா தண்ணியை குடிக்கிறோம் நம்ம. சோ இந்த மாதிரி நினைச்சோம்னாக்கா பகவானை விட்டு நம்மளால இருக்க முடியாது. ஸோ ஃபுல் சரணாகதி அந்த மாதிரி பண்ணினோம்னா இந்த உலகத்துல இருந்து பகவானுடைய உலகத்துக்கு போகலாம். இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை போற்றுதல். ஒரு இதுலயும் பாக்கணும், ஒரு சாப்டர்லயும் அவர் போற்றுறதுக்குள்ள என்னெல்லாம் அர்ஜுனா போற்றுறார் நமக்கே தெரியறது. ஓ, பகவான் இவ்வளவு எல்லாம் வந்து அவங்க கண்ட்ரோல்ல வச்சுருக்காரா, இதெல்லாம் பேணி காக்குறாரா நமக்கே தோணும். அவர் கிரியேட் பண்றார், அழிக்கவும் செய்யறார். ஆனா எப்போ கிரியேட் பண்ணி வச்சிருக்கோட எல்லாரையும் வந்து வளர்த்தவும் செய்யறார். இஸ் ப்ரொடெக்டர் ஆல்சோ. அண்ட் அப்ப அவரை வந்து ஸ்துதிக்கணும், போற்றுதல். அப்புறம் வேதாந்தம் மற்றும் வேதங்களின் சுருக்கம். வேதாந்தத்துல என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அவர் தான் கொடுத்திருக்காரு. அதை படிக்கிறோம். யாரை பத்தி படிக்கிறோம், அவர் சொன்னதுதான், அவரை பத்தியே தான் படிச்சுட்டு இருக்கும். அது படிச்சது என்ன பலன், அவர்கிட்டதான் போகலாம். சோ எல்லாமே அவரை சுத்திதான் இருக்கும். வேதங்களா இருக்கட்டும், வேதாந்தமா இருக்கட்டும், எல்லாமே பகவானை பத்தி தான் இருக்கும். அப்புறம் கிருஷ்ணரை அறிதல் என்பது அனைத்தையும் அறிவது. கிருஷ்ணரை புரிஞ்சு விட்டோம்னா எல்லாம். ஆனா கிருஷ்ணரை புரிகிறது அவ்வளவு ஈஸியா? இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்களையும் வந்திருக்கு. முனிவர்களாலும் சரி, பெரிய ஞானிகளாலும் இன்னும் பகவானை புரிய முடியல. இன்னும் புரிஞ்சுக்கிறாங்க, ட்ரை தான் பண்றாங்க. இப்ப நம்மளும் அந்த மாதிரி நம்ம ரொம்ப சின்ன பேபிஸ் தான் அதுக்கு முன்னாடி. சோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு படியா எடுத்து வச்சு we should prepare ourselves to பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கும் அவருடைய இலக்கு, அவருடைய உலகத்துக்கு போறதுக்கு தான் நம்ம எல்லாம் தயார் பண்ணிட்டோம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. புருஷோத்தம யோகः அத பஞ்சதசோऽத்தியாயः. பஞ்சதசனா 5, 10. இங்கோட சான்ஸ்கிரிட்ல எல்லாம் 5, 10, 6, 10 அப்படின்னா பஞ்சதசனா 15. புருஷோத்தம யோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச. பகவான் சொல்றார், என்ன சொல்றார், ஊர்த்வமூலமத சாக்கம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். புருஷோத்தமரான முதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும். இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும், ஆனா நம்ம வந்து கொஞ்சம் டீப்பா படிச்சுட்டோம். ஒரு வாட்டி அந்த இது கிராஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் புரிஞ்சுடுவோம். ஆனா புரியாதக்கு இருக்கிறோம்னா அது கான்சென்ட்ரேஷன் பண்ணா புரியவும் செய்யாது. என்ன சொல்றாங்க, புரியலையே தோணிட்டே இருக்கும். இந்த மேத்ஸ் எல்லாம் அப்படிதான். மேத்ஸ் சம்ஸ் எல்லாம் போடும்போது ஒரு நேக்கு தெரிஞ்சு படுத்தினா அதை நமக்கு எல்லா மேத்ஸும் ஈஸியா சால்வ் பண்ணிடுவோம். அது தெரியாதுக்கு இருக்கிறது வரைக்கும் ஏதோ தப்பு பண்ணிட்டே இருக்கும், ஏன்னா புரியறது இல்லைன்னு கன்செப்ட் புரிஞ்சுக்கணும். சில என்ன கொடுத்துருக்கு, மேல் நோக்கிய வேர்களையும். வேர்கள் எப்போ எப்படி இருக்கும், இப்படிதான் இருக்கும், கீழேதான் இருக்கும் வேர்கள். மரம் வந்து இந்த ட்ரங்க், இந்த கிளைகள், மரத்தோட இந்த தண்டு, நடுப்பகுதி, இலைகள், இன்னும் அதெல்லாம் இன்னும் மேலதான் போகும். ஆனா இதுல என்ன சொல்லியிருக்கு, மேல் நோக்கிய வேர்களையும். இதோட பிரதிபிம்பம் பார்த்தா எப்படி இருக்கும், இந்த மரத்தோட ஒரு வந்து தண்ணியில இது ரிஃப்ளெக்ஷன், அது எப்படி இருக்கும், மேல் நோக்கிய வேர்களையும் வேத பதங்களின் நிலைகளாக கொண்ட ஒரு அரச மரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இப்படி ஒரு மரமும் இருக்கு அப்படின்னு. இது ஒண்ணே ரிஃப்ளெக்டட் பண்ணா இது ஆக்சுவல் மரமானா இல்ல, இதுதான் ஆக்சுவல் மரம் கிடையாது. ஒரு ஆன்மீக உலகத்துல ஒரு மரம் இருக்கு, அதுவும் இது ஒரு கற்பனை மரம் தான்.
இதெல்லாம் ஒரு கற்பனையா ஒரு அனாலஜி மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம வந்து இந்த உலகத்துல பார்க்கிறோம். அப்ப இது எந்த ஊர்ல இருக்குன்னா கேட்டோம்னா அதான் கிடையாது. சும்மா அது வந்து கற்பனை பண்ணிக்கணும். இது வந்து வேர்கள் தான் என்ன, அதோட மரம், அதோட என்னது ட்ரங்க் பார்ட் என்னது, அதோட பிரான்ச்சஸ் என்னது, ட்விக்ஸ் என்னது, லீவ்ஸ் என்னது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. அது நம்ம புரிஞ்சுக்கணும். இதான் டிசைர்ட். ஆசைங்கிற நமக்கு ரொம்ப பற்றுதல் இல்லையா, எல்லாத்தையும் பற்று. அதான் இப்ப சொன்னோம், எல்லாம் என்னுடையது, என்னுடைய வீடு என்னுடையது, என் மக்கள் என்னுடையது, நான் எல்லாம் நான் பண்ணினேன், நான் செஞ்சேன், நான் அப்புறம் என்னுடைய இதெல்லாம் நான் பண்ணும்போது என்ன ஒரு ஒன்றும் சாதிக்கணும்னு ஒரு ஆசை, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு அதெல்லாம் தான் டிசைர். அதனாலதான் நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்கோம். இப்ப இதுல என்னன்னா இது வந்து இப்ப இந்த மாதிரி இருக்கு. இங்க பார்த்தா நமக்கு ஒண்ணுமே ஸ்ட்ரெயிட்டா இருக்காது. ஒரு நாட்டடா ஒரு நூல்கண்டு இருக்கு, ரொம்ப உச்செடுக்குறதுனா என்னது, ஒரு ஒண்ணும் பிரிப்போம், வேற எங்கேயும் நாட் இருக்கும், அதை பிரிக்க போனா வேற எங்கேயும் இருக்கும், அதை பிரிக்க போனா ஒன்னும் வெளிப்படாது. அப்புறம் ஆனா பண்ணிட்டே இருக்க ஒரு நாள் விடும். கொஞ்ச நேரமா அதை அப்படியே ட்ரை பண்ண எல்லாம் லூஸாயி அப்புறம் வெளியில வரணும், அப்புறம் எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஆயிடும். அப்ப அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே போலதான் நம்ம வந்து இப்ப நிறைய சிக்கல்ல இருக்கும், இங்க கீழே இருக்கும். என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய சிநேகிதர்கள், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய என்னுடைய இது எல்லாத்தையும் நம்ம வந்து எல்லாத்துக்கும் என்ன சொல்றது, இசைஞ்சு கொடுத்து அவங்களுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரு எஸ்ஆர் சொல்லி இருக்கும். இதெல்லாம் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். அப்ப கண்ணு காது மூக்கால நம்ம எல்லாம் ஒரு திருப்திப்படுத்திட்டு அந்த மாதிரி என்ன நல்ல காரியங்களும் பண்றோம். அப்ப அப்படியே மேல போறோம். திரும்பி கெட்ட காரியம்லாம் பண்ணும்போது அந்த கிளையெல்லாம் இப்படி கீழே வருமா, அதான் இம்பயஸ் ஆக்ட்ஸ். இதெல்லாம் கெட்ட காரியம் நம்ம பண்றது எல்லாம் கிடையாது. பகவான் நேவேதியம் பண்ணி சாப்பிடுறோமே, அதெல்லாம் இம்பயஸ் ஆக்ட்ஸ் தான். சோ அதெல்லாம் பண்ணும்போது கிழ திரும்பி போறோம், திரும்பி செடுக்கல விழுறோம். ஆனா சிலப்ப கோயிலுக்கு போறோம், ரொம்ப பஜனை பண்றோம், அப்போ பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அப்போ மேல போறோம். அப்புறம் இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட், பணம் சம்பாதிக்கணும். ரேஷன் கடையில போயிட்டு இல்ல எனக்கு பகவத்கீதா தெரியும், எனக்கு அரிசி கொடுன்னா கொடுக்க மாட்டான். அப்ப நமக்கு வேலைக்கு போகணும். அப்ப எக்கனாமிக்கலி வி ஆர் டெவலப்பிங் ஆல்சோ. பணம் சம்பாதிச்சு நல்ல ஒரு வீடு வாங்கி நல்ல காரு பங்களா அப்படின்னு இருப்போம். அப்புறம் ரிலீஜியாசிட்டியும் இருக்கும். நல்ல ஒரு ஆன்மீகத்திலையும் நம்ம முன்னேற்றம் அடையறதுக்கு இதை காலையில வந்து இதான். சோ இதெல்லாம் நல்லது காரியம் பண்ணும்போது மேல போவோம், திரும்பி கெட்ட காரியம் வரும்போது கீழே வருவோம். இந்த புலன்களை வைத்து நம்ம வந்து காது கண்ணு மூக்க வச்சு எனக்கு முக்காடி போறோம். பகவான இது பார்க்கணும் அப்படின்னா வேற எல்லாமோ பார்க்கணும். எப்போ டைம் எடுத்து பகவானை திரும்பி பார்க்கணும். காதால எது கேட்கணும், மெயினா பகவான் பஜன் இந்த மாதிரி ஸ்லோகம் தான் கேட்கணும். ஆனா எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்ப நான் காதை கொடுத்து இதெல்லாம் கேட்டுட்டேன். அந்த மாதிரி லெவல்ல வந்துட்டோம் இப்போ. சோ இந்த மாதிரி ஒரு ஆசை பற்றுதல்ல இங்கேயே உட்கார்ந்துருக்கும். சோ இந்த சிடுக்குல இருந்து வெளியில வந்து ஆன்மீகத்துக்கு போயிட்டு பிரம்மனோட நிலை அடைந்து அப்புறமா பகவான் உலகத்துக்கு போக முடியும். இதுதான் இது வந்து அனாலஜி இருந்தது, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இனிமே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் என்னன்னு. अतश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रबालाः अतश्च मूलाननुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கை முக்குணங்களால் பலப்படுத்தப்பட்டு, முக்குணங்கள் மனிதத்தை ஃபுல்லா பார்த்தோம். அதனால இது இந்த சாப்டர் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதை நல்லா போன சாப்டர் நல்லா புரிஞ்சா இந்த சாப்டர் புரியும். அதனாலதான் எல்லா நாளும் கண்டினியூஸா ஒரு கோர்வை மாதிரி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி இப்படி இருக்கும். அப்போ ஒரு 4 நாள் வரலன்னா அப்புறம் அந்த 5ஆவது நாள் புரியாது. ஏன்னா ஒரு ஒன்றும் கோர்வையா இருக்கும். சரி, நேற்று அந்த முக்குணங்களோட நல்ல டீட்டெயில பார்த்தோம்னா புரியும். சோ இந்த இம்மரத்தின் கிளைகள், இந்த கிளைகள்னா அப்படின்னா முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, முக்குணங்களை வச்சு நம்ம வந்து சத்துவகுணம்னா அதெல்லாம் அப்படி மேல போகணும். நல்லா சத்துவகுணத்தை வளர்க்கணும்னா அது அப்படி அந்த கிளைகள்லாம் சிலது மேல போகும். சிலதெல்லாம் எப்படி ரஜோகுணம் தமோ குணம்னால கீழே போகணும். இந்த மாதிரி மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன உப்பக்கிளைகள். அதுக்கு கீழே பக்கத்துல வந்து ட்விக்ஸ் இருக்கும், உப்பக்கிளைகள். அதெல்லாம் என்னது, புலனின்ப விஷயங்களாகும். நம்ம கண்ணு காது மூக்கு அதை வச்சு நம்ம என்னெல்லாம் அனுபவிக்கிறோம், பகவானை நோக்கி எல்லாம் பண்ணும்போது அது மேல போகும். இல்ல கீழே பௌதிக பந்தத்துல வந்து மாட்டி விட்டோம், பிலிம் பார்க்கணும், கிரிக்கெட் பார்க்கணும், அந்த மாதிரி அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பண்ணும்போது அது கீழே நம்ம இன்னும் கீழே தள்ளிண்டே இருக்கும். இப்ப பகவான் எங்க இருக்கார், மேல இருக்கார். பிரம்மா இங்க, இன்னும் மேல பகவான் இருக்கார். அப்ப நம்ம கீழே போகும்போது என்னன்னா நமக்கும் பகவானுக்குள்ள டிஸ்டன்ஸ் பெரிய கேப். பகவான் இடத்துல போனோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போகணும். இப்பவே என்ன பண்ணணும், நல்ல விஷயங்கள்லாம் கேட்டு பகவானோட தியானம்லாம் பண்ணி மேல போக பார்க்கணும். உப்பக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கீழே போக என்னன்னா இந்த கண்ணு காது மூக்கு எல்லாம் நம்ம புலங்களை வச்சு நம்ம வந்து படுத்தப்பட்டுள்ளோம். எவ்வளவு பந்தப்பட்டுக்கிறோமோ புலனின் விஷயத்துக்கு அவ்வளவு கீழே போகும். இப்ப நம்ம வந்து ஆன்மீக உலகம் இந்த பொருள் உலகம் எப்படி டிஃபரன்ஸ் பார்க்கலாம்.
ஆன்மீக உலகம்ங்கிறது இந்த கிருஷ்ணன் இருக்கிற உலகம். இந்த மாதிரி நம்ம இப்ப இருக்கிற உலகம் இந்த மாதிரி ஓகே பிக்க பிடுங்கல்லாம் இருக்கும். அதுல எப்படி இது வந்து உண்மையானது, நிரந்தரமானது. இதுவும் உண்மைதான், இருக்கோமே நம்ம, இதுவும் உண்மையானதுதான். ஆனால் இது தற்காலிகமானது. ஏன் இது தற்காலிகம்? பிரளயம் வந்தா அழிந்து போயிடும், திரும்பி வேற கிரியேட் பண்ணுவாங்க, பகவான் கிரியேட் பண்ணுவார், திரும்பி கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் இருக்கும், அப்புறம் திரும்பி அழிந்து போகும். இப்ப இதெல்லாம் வந்து துக்காலயம், துக்கம் நிறைந்த உலகம், சாஸ்வதம், இம்பர்மனன்ட். வந்து பெர்மனண்டா உள்ள உலகம் கிடையாது, இதுக்கும் தற்காலிகமானதுதான். அப்புறம் அங்க இருந்தது உண்மையான காதல். அது வந்து பகவான் இடத்தில் ரொம்ப ஆசையும் அன்பும் இதெல்லாம் பரிமாற்றம் வந்து ரொம்ப உண்மையா இருக்கும். இங்க வெறும் காமம் தான். ஏதோ வெள்ளையா இருக்கா, வெள்ளத்தோலா ஒரு காமம், நல்ல ஹைட் இருக்கா காமம், நல்ல தலைமுடி வளர்ந்துருக்கா காமம், இதெல்லாம் காமத்துலதான் நம்ம சிக்கின்றோம். ஏதோ ஒரு அவுட் சைட் பியூட்டியை வச்சுதான் நம்ம தான் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அப்புறம் இங்க வந்து அங்க ஆன்மீக உலகத்து உண்மையான மகிழ்ச்சி எப்பொழுதும் இருக்கும், உண்மையான மகிழ்ச்சி. இங்க வந்து குறுகிய காலத்துலதான் தற்காலிக மகிழ்ச்சி தான். அப்புறம் அங்க உறவுகள் எப்படி உண்மையான உறவுகள், இங்க வந்து தற்காலிகம் தான். நீ எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னா ஐ எம் குட் டு யூ, அப்போ நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மோமெண்ட் யூஸே இல்ல என்னால முடியாது ஹெல்ப்னா போச்சு, அன்னைக்கு விரிஞ்சது. நீ வேண்டாம், உன்னோட சகவாசம் வேண்டாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு பிரேக் ஆயிடும். இந்த உலகத்தை அப்படிதான். இதெல்லாம் வந்து இதுதான் என்னது, முகத்துக்கு நேரம் ஒரு ரிலேஷன், கொஞ்சம் திரும்பினா போச்சு. நம்மளை பத்தி அப்படி சொல்லுவாங்க, நம்மளும் அப்படிதான், நம்மளும் அவளை பத்தி அப்படி சொல்லுவோம். சோ இந்த உலகமே எல்லாம் பொய், ஒன்னும் ஒரு ஃபேக்ட் இல்லாம அந்த மாதிரிதான் இருக்கு. தற்காலிக உறவுகள் அண்ட் உண்மையான இது கிடையாது, உறவுகள்லாம் கிடையாது. அங்க சோகம் இல்லை, ஆனா இங்க எப்படி சோகம் மட்டுமே உள்ளது. எப்போ ஒரு சோகம் தான் இருக்கும். இல்லையே நல்லாதான் இருக்கேன், நல்லா இருக்கிறதுக்குள்ள அது 10 சோகங்கள் வந்துடும். நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அது கதவை தட்டி வந்துடும். சோகம் தான் இங்க நிறைந்த உலகம். 4 உண்மையான பிரச்சனைகள் அங்க கிடையாது. என்னெல்லாம் வந்து பிறப்பு, இறப்பு, முதுமை. அங்க வந்து பிறக்கவும் மாட்டாங்க, இறக்கவும் மாட்டாங்க. இருந்தா தானே இறக்கறதுக்கு. பிறந்த அப்புறம் வயசும் ஆகாது. அங்க எப்பவுமே யங்காவே இருப்பாங்க. இப்ப கிருஷ்ணர்லாம் இவ்வளவு வயதானவர். சூரிய கடவுளுக்கே பகவத்கீதை சொல்லியிருக்காரு, 4வது சாப்டர்ல பார்த்தோம். ஆனாலும் இன்னைக்கு பார்த்தா யங் எனர்ஜெட்டிக்கா இருக்கு. சோ அதே போல நமக்கு அங்க ஒரு வாட்டி நம்ம போயிட்டோம், அப்ப அங்க வந்து திரும்பி பிறக்க மாட்டோம். அப்போ முதுமை வராது, நோய் வராது, இறக்கவும் மாட்டோம். இங்க எப்படி உண்மையான பிரச்சனைகள் உண்டு, பிறப்பு உண்டு, பிறந்ததுனால இறப்போம். அது பிறந்து இன்னும் நிறைய நாள் வாழணும்னா முதுமை வரும் கண்டிப்பா. அந்த முதுமை வரத்துக்குள்ள என்ன நோய் வராம இருக்குமா? நிறைய வரும் நோய்கள். இதுவும் போக போக இன்னும் நிறைய நோய்கள்லாம் வரும். சோ அதெல்லாம் இங்க உள்ளதுதான். இதெல்லாம் ஃபேக்ட், உண்மையான பிரச்சனை. ஒரு நாயோட இதுதான் நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்கலாமே. நம்ம ஒரு தெருவுல ஒரு நாய் இருக்குன்னா வேறொரு நாயை கண்டா போறோம், உள்ளொன்னு குறைச்சிட்டு இருக்கும். ஏன்? அது என்னுடைய இடம், நீ எங்க இங்க வந்தன்னு சொல்ற. ஏன்னா அது நாட் அலோவ் அதர்ஸ் டு கம். இந்த பகுதி எனக்கு சொந்தமானது அப்படின்னு. இல்லை, இந்த பகுதி எனக்கு சொந்தமானது. நாய் ரெண்டும் அடிச்சுக்கும். ஆனா இந்த பகுதி 2 பேருக்குமே சொந்தம் இல்லை, நமக்கு தெரியும். நீ ஏன் தெரு நாய், நீ ஏன் அடிச்சுக்கிற, இது உனக்கும் இல்ல அவனுக்கும் இல்ல, 2 பேரையும் துரத்தினா 2 பேரும் போக வேண்டியதுதான். ஆனா அதுகளுக்கு தெரியறது இல்லை. இப்ப உண்மையில் இந்த பகுதி 2 பேருக்கும் சொந்தமானதல்ல, நமக்கு தெரியும். அதே போலதான் நம்ம ஒரு வீடு கட்டுறோம், இது பண்றோம், அது பண்றோம், பேரெல்லாம் பெருசா போட்டு இது என்னுடைய வீடுங்கலாம். அந்த இடம் யாருடையது? பணம் கொடுத்தாலும் அந்த இடம் சரி, கட்டின செங்கலும் மண்ணும் கல்லும் தண்ணியும் எதை வச்சு எடுத்தோம்? இதே உலகத்துல இருந்து எடுத்தோம். அதெல்லாம் யாரு சொந்தம்? பகவானுடைய சொந்தம். பகவானுடைய உலகத்துல நம்ம ஒரு வீடை கட்டிட்டு இது என்னுடையது அப்படின்னு ஒரு பெருமை இருக்கு. இந்த சொத்து எனக்கு சொந்தமானது. நாம் இங்க தற்காலிகமாக இருக்கிறோம் என்ற உண்மையை மறந்து விடுகிறோம். நாய்க்கு இருக்கிற புத்தி நமக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நாயை பார்த்து சிரிக்கிறோம். நமக்கு அந்த அறிவு கூட இல்லைன்னு சொல்லிட்டு பகவான் நம்மளை பார்த்து சிரிப்பார். நீ இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்க போற? ஒரு 30 வயசு 40 வயசுல கட்டியிருக்கியா? இன்னும் எவ்வளவு 40 வயசு இருப்பியா? 50 வயசு இருப்பியா? 60 வயசு இருப்பியா? அது இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்க போற? இந்த வீடை கட்டின்னு காத்துண்டு ஒரு பெருமையா டிஸ்கட்டி இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்கும்? ஒன்றும் கிடையாது, நீ போயிடுவ. இந்த வீடு எடுத்துன்னு போறியா? இல்ல, கிடையாது. அப்ப இந்த வீடு யாருக்கு போகும்? நீ பெத்த குழந்தைகளுக்கு போகும். அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? எனக்கு உனக்கு உனக்கு எனக்குன்னு அடிச்சுவாங்க. கோர்ட்டு கேஸ் அது இதுன்னு. இப்ப அவங்களுக்கு சண்டை போடுறதுக்குள்ள இதுதான் வழிவகுத்து போறோமே தவிர நம்ம ஒன்னும் உருப்படியா ஒண்ணும் பண்றது இல்லை. சோ இதெல்லாம் தான் இந்த உண்மையை நம்ம மறந்து விடுறோம். அதுக்கு நீங்க வீடு வாங்காம எல்லாம் இருக்கக்கூடாது. வீடு வாங்கணும். பகவானுக்கு ஒரு நன்றி கடனா, எனக்கு கொடுத்துருக்கே பகவான், இவரெல்லாம் வீடு வாங்க முடிஞ்சது எல்லாம் உங்க தயவுனால்தான் அப்படின்னு சொல்லி பகவானுக்கு எல்லாமே நம்ம சாப்பிடறதுல இருந்து ஊத்திக்கிறதுல இருந்து வீடு இருக்கிறதுல இருந்து பகவானுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சு நம்ம இருக்கணும். அப்புறம் என்னை முட்டாள் என்று அழைக்க அவனுக்கு எவ்வளவு தைரியம். யாராவது நம்ம முட்டாள் சொல்ல போச்சு, அவ்வளவு கோவம் வந்துடும். சொல்றதுக்கு முன்னாடியே வரும். ஏன்னா அப்படி என்ன அப்படி பார்த்தாலே வந்துடும். அவர் சொன்னா இன்னும் வரும், அப்புறம் ஆக்ஷன் பண்ணா இன்னும் வரும். அப்படின்னு தவறான கர்வத்தின் முடிவு, ஃபால்ஸ் ஈகோ. இது ஒரு பக்தனா இருந்தானே, ஆமா சரி நான் கரெக்ட், முட்டாள் தான். ஏன் முட்டாள்? நான் தான் வந்து அந்த பகவானோட உலகத்துல இருந்து வந்து இங்க வந்துட்டு போகிறதுக்கு வழி தெரியாம மாட்டின்னு முடிக்கிறேன். நீ கரெக்ட் பா, நீ சொன்னது கரெக்ட் தான், நம்ம முட்டாள் தான். தவறான கர்வத்திலிருந்து விடுதலை. அப்போ அந்த மாதிரி பக்தர்கள் வந்து they don't get agitated very fast.
அப்புறம் இதனது மாயை, நான் அதிபுத்திசாலி என்பதால் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன். பணம் சம்பாதிச்சா நான் ஒரு திமிரு உண்டு, நான் இவ்வளவு சம்பாதிச்சேன், எனக்கு எவ்வளவு சமத்திருக்க தெரியுமா, நான் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன். ஆனா பக்தர்களும் இருக்காங்க, சிஇஓ என்ன பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களும் நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க. என்னிடம் இருப்பது கிருஷ்ணரின் கருணையின் காரணமாக, எல்லாம் பகவான் கொடுத்ததுனால எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பகவான் கிரெடிட் கொடுப்பாங்க. சோ மாயையில இருந்து விடுதலை. சோ பக்தர்களா இருக்காங்க, மாயை இருக்காது, அவங்க வந்து பொய்யான கௌரவம் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அப்புறம் என்னது, தவறான சங்கம், பக்தர்கள் விட்ட தவறான சங்கம் இருக்காது. பக்தர் அல்லாதவர் என்னது, என் மனைவி, என் குழந்தை, என் உறவினர்கள், எவ்வளவு நாள் தான் அவங்க வருவாங்க நம்ம கூட. இப்போ இருக்கிற எல்லாமே அடுத்த ஒரு 10 வருஷம் பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் எல்லாம் போயிடுவாங்க இந்த உலகத்தை விட்டு. சின்ன பசங்க எல்லாம் பெருசாவாங்க, சின்னதா இருக்கிறது வரைக்கும் அங்கிள் அங்கிள் ஆண்டி ஆண்டின்னு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க. இப்ப பெருமையே பார்க்க மாட்டாங்க. அப்ப நமக்கு வருத்தம் தான், அன்னைக்கு எல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது இவ்வளவு கூப்பிட்டுன்னா இப்ப எல்லாம் வரதே கிடையாதுனாக்கா. உன்னை யார வந்து அது அவ்வளவு இதுதான் எனது எதிர்பார்ப்பு வைக்க சொல்றாங்க. இப்ப நம்மளால மாட்டிக்கிறோம், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள் அப்படின்னு இவங்கெல்லாம் ஒருத்தர் கலண்டு கலண்டு போதான் போறாங்க. சோ இதெல்லாம் வந்து தவறான சங்கம்னா என்ன சொன்னா, ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. ஏதோ தற்காலிகத்துக்கு எஸ், இந்த ஒரு ஸ்டேஜ்ல அதை வந்து ரிலேஷன் வச்சுக்கிட்டோம். ஆனா நித்தியமான சங்கம் எது, என்னுடைய கடவுள், நம் இறைவன் தான் நமக்கு வந்து நித்தியமான சங்கம். சின்ன வயசுல இருந்தாலும் சரி, வயதாயிட்ட அப்புறமும் என்னது, பகவான் தான் நமக்கு வந்து எப்பவுமே உண்மையான சங்கம். அப்புறம் न रूपमस्येह ततोपलभ्यते नान्तो न चातिर्न च सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं परिमार्तितव्यम् यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तम् एव चाद्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रसृता पुराणी. இந்த மரத்தை பத்தி போட்டிருக்கு. இம்மரத்தின் உண்மையான உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதில்லை. இந்த மரம்னா ஆக்சுவல் மரம் கிடையாது, நம்ம இமேஜின் பண்ணிக்கிற மரம் தான். இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனா பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மரம் இன்னும் ஆக்சுவல் மரம் இல்லை, ஆனா இது வந்து நம்மளோட இது டிசைர், நமக்கு ரொம்ப ஆசைகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு மரம் கிரியேட் ஆயிருக்கு. கிரியேட்னா என்னது, அந்த மாதிரி மரம் உருவாக்கி நம்ம எல்லாம் பந்தப்பட்டு செடுக்கு முடுக்கல அப்படி இருக்கும். இப்ப நம்ம எப்படி வெட்டி முடிக்கணும் அப்படின்னாக்கா, பற்றின்மை என்ற ஆயுதம் வந்து டிட்டாச்மெண்ட் ஒரு ஆயுதத்தால் வெட்டி சாய்க்க வேண்டும். அப்புறம் என்னது, பகவானுக்கு சரணடையணும். பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ பகவானுடைய உலகத்தில் அங்கதான் போகணும் நமக்கு. அந்த அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். இப்ப பற்றின்மை இந்த ஆயுதத்தால் வெட்டி சாய்க்க வேண்டும். அப்புறம் சரணாகதி, பகவானிடத்தில் சரணாகதி. ஏன்னா அங்க போனா நம்ம திரும்பி வரமாட்டோம், எங்கே எல்லாம் தொடங்குகிறதோ அந்த இடத்துக்கு நம்ம போகணும். निर्माण मोहाजित संग दोषा अध्यात्म नित्या विनिवृत्त कामाः द्वन्द्वैर्विमुक्ता सुख दुःख संचय गच्छन्त मूढा पदम अव्ययम् तत्. அப்ப என்னது, பொய்யான கர்வம், மாயை மற்றும் பொய்யான சங்கம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள் நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள். அப்ப என்னது, ஃபால்ஸ் ஈகோ, அப்புறம் இந்த பற்று இதெல்லாம் இருக்கே, கர்வம், வேண்டாத கர்வம் எல்லாம் வச்சுருக்கோங்க. சோ அதுல ஏது நம்ம வந்து என்ன பண்ணோம், இப்ப இந்த பிரபுபாதோட எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கோம். அவருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு 70 வயசு வரைக்கும் நல்லா உழைச்சிட்டார் வீட்டுக்கு வேண்டி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, டாட்டா பை பை, அவருக்கெல்லாம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஒரு ஸ்டடியா எல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. இனிமே நான் வந்து என்னுடைய ஆன்மீக இதை வந்து பாதையை வந்து பார்த்துட்டு போறேன். என்னோட குருஜியா தான் சொல்லியிருக்காரு, பிரச்சாரம் பண்ண சைத்தன்ய மகாபிரபுடைய ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து பிரச்சாரம் பண்ண, ஃபாரின் கண்ட்ரில போய் பிரச்சாரம் பண்ணி சொன்னது. பாশ্চাத்ய தேச தாரிணி, அங்க போயிட்டு, பாশ্চাத்யனா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அங்க போயிட்டு எல்லாம் பிரச்சாரம் பண்ண. இவருக்கு கான்வென்ட் எஜுகேட்டட். சோ அவர் சரி அங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. 70 வயசு 69 வயசு முடிஞ்சாச்சு, அப்ப ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த மாதிரி எப்படி, பொய்யான கர்வம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வெரி சிம்பிள். அப்ப பொய்யான சங்கம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள் நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள். பகவான்னா இங்க பகவானே அடையாளம், அந்த ஒரு கிளியர் கட் இது இருக்கும் வாழ்க்கை. சோ அங்க வந்து போவாங்க. பொருள் காமத்திலிருந்து விடுபட்டவர்கள், வேற ஒன்னும் ஆசை இருக்காது, அதை வாங்கி போட்டுக்கணும், இதை வாங்கி போட்டுக்கணும், ரொம்ப என்ஜாய் பண்ணணும், அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. எல்லாத்தையும் விடுபட்டு எனக்கு ஒரே எண்ணம் என்னது, பகவானை திருப்திப்படுத்துறது, அதே தான் இருக்கும். அப்புறம் என்னது, பொருள் காமத்திலிருந்து விடுபட்டவர்கள் மகிழ்ச்சி மற்றும் துயரத்தின் இருமைகளில் இருந்து விடுபட்டவர்கள். மகிழ்ச்சியா ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, துக்க நிகழ்ச்சி வந்தாலும் சரி, அந்த இருமைகளிலிருந்து அவங்க கலவரப்பட மாட்டாங்க. தேர் நாட் பாதர்ட். எது வந்தாலும் சரி,
ஏன்னா எதுவும் தாங்கும் விதை அந்த மாதிரி வந்து இதா இருப்பாங்க. மற்றும் தடையின்றி பரமபுருஷரிடம் சரணடைய தெரிந்தவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை அடைவார்கள். நித்திய ராஜ்யம்ங்கிறது பகவானுடைய உலகம். அப்ப அவளுக்கு என்ன தெரியும், என்ன வந்தாலும் சரி நான் வந்து பகவானுடைய ஜபத்தை நிறுத்த மாட்டேன், நான் என்ன வந்தாலும் சரி பகவானை வந்து போற்றின்றே இருப்பேன். ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம். அவருக்கு நான் நன்றி சொல்றதை விட எனக்கு வேற ஒரு இதே கிடையாது. ஏன்னா ஒரு சுவாசிக்கிறோம்னால இன்னைக்கும் காத்து சுவாசிக்கிறோம், பிறந்ததுலேயும் சுவாசிக்கிறோம். அந்த பகவானுக்கு என்ன கொடுத்தோம் நம்ம, திரும்பி ஒண்ணும் கொடுத்தது இல்லை. தண்ணி, எவ்வளவு தண்ணி குடிக்கணும், இந்த தண்ணி சொல்றதுக்கும் எனக்கு 1000 லாபம் இருக்கு. இவ்வளவு தண்ணி குடிக்கிறோமே, என்னைக்காவது நன்றி கொடுத்துருக்கோமா? மழை பெஞ்சதுனால தானே இவ்வளவு தண்ணி நீங்க அந்த ரிசர்வர்லயோ ரிவர்லயோ வந்து அது என்னன்னு நம்ம குழாயில வந்து நம்ம பிடிச்சு வச்சுக்கிறோம். ஆனா என்னைக்குமே அதெல்லாம் நம்ம வந்து டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆயிடுச்சு. சோ அதனால நல்ல அன்பர்கள் இவெல்லாம் என்னது டிவோட்டிஸ் அவங்க வந்து எப்பவுமே இதை வந்து நினைவு வச்சுட்டு பகவான் இடத்துல அவங்க தைத்து அவரை போற்றுறதுக்கு தவற மாட்டாங்க. அந்த நித்தியத்தை அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா பகவானுடைய உலகத்தை அடைவார்கள். न तद्भासयते सूर्यो न शशांको न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. அந்த இடம் எப்படி இருக்குமா பகவான் சொல்றார், அந்த இடத்தில் பாசயத்தை சூரியோ, அந்த இடத்துல பிரகாசம் என்னது, சூரியனாலேயோ சந்திரனாலேயோ பிரகாசப்படுவது இல்லை. இல்லை கரண்ட் எலக்ட்ரிசிட்டி போட்டேன் ரூம்ல ஒரு லைட் ஆன் பண்ணி வந்தது, இல்ல ஃபயர் நெருப்பு முட்டை வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி பரம் தாம அது. எனக்கு அந்த பரமவாச்சஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் ஜட உலகிற்கு திரும்பி வருவதில்லை. ஒரு வாட்டி நம்ம அங்க போயிட்டோம்னா இனஃப், அப்புறம் நம்ம திரும்பி வந்து இந்த உலகத்துல வந்து பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில வரமாட்டோம். அந்த இடம் இப்படி இருக்குமா, நல்ல ஒரு ராதாரணி இருப்பாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாம் பட்சிகள் நிறைய பேருக்கு இந்த முக்தி கிடைத்து அவளும் எல்லாம் போயிருக்காங்க. தண்ணி நல்ல ஒரு ரம்யமான ஒரு இடம். அங்க வந்து கோலோகம் வந்தாலும் ஒரு வாட்டி அங்க போயிட்டோம்னா திரும்பி இந்த உலகத்துல வந்து பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில வரமாட்டோம். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனः மனசஷ்டான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த நிபந்தனைக்குட்பட்ட உலகில் வாழும் உயிர்வாழிகள் எனது நித்திய துண்டு துண்டான பாகங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட். எல்லாருமே உயிர்வாழிகள், எல்லாம் ஹியூமன் பீயிங் மாத்திரம் இல்ல, எல்லாம் உயிர்வாழியும் பகவானுடைய அம்சங்கள் தான். அப்ப நம்ம வந்து எல்லாமே இது, ஆனா நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கோம். இந்த கீழ் நிலையில இருக்கும்போது காலை கட்டின்னு இருக்கும், ஒவ்வொரு பந்தமும் நம்மளை வந்து காலை கட்டி விடுவிக்கவே முடியாது. அது ஒண்ணு இழுக்கும், பசங்க ஒண்ணு சொல்லுவாங்க அது இழுக்கும், வேற என்ன இருக்கும், எதையோ நம்மளை வந்து கட்டி கீழே இழுத்துட்டே இருக்கும், மேல போறதுக்கு அலோவ் பண்ணாது. என்வி வேற இருக்கு, இக்னோரன்ஸ், ஆங்கர், லஸ்ட், கிரீட் எல்லாம் இருக்கும், இங்க எல்லாமே இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து கீழே கீழே இருக்கும். இதை விட்டு விடுபட்டு மேல போகி ஒரு வாட்டி மேல போயிட்டோம்னா அப்புறம் குரு இருக்கார். இப்ப நம்ம எல்லாம் இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கும். ஒரு மாதிரி இந்த ஸ்டேஜ் வெளியில வந்துட்டோம். அப்ப இந்த குருமார்கள் தான் இஸ்கான்ல சேர்ந்துட்டோம். இஸ்கான்ல சேர்ந்து குருமார்கள் சொல்ற வழிபடிக்கு நம்ம வந்து இப்படி மேல மேல அப்போ வந்து பாதை ரொம்ப கிளீனா இருக்கும். ஒண்ணுமே நமக்கு பக்குப்படுதல் இருக்காது. இது வரைக்கும் இருக்கும், ஒரு மனைவி மக்கள்ங்கிறது இது வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அதை வெளிப்பட்டு நம்ம இங்க வந்துட்டோம்னாக்கா அப்புறம் பாதை ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். ஒரு ஹியூமன் பீயிங்காலதான் வந்து இந்த எல்லாம் புரிஞ்சுன்னு மேல போக முடியும். மிருகமாலேயோ ஒரு பட்சியாலேயோ எல்லாம் போக முடியாது. ஈனப்பிறவைகள்லாம் இங்கதான் இருக்கும். இந்த நிபந்தனைக்குட்பட்ட உலகில் வாழும் உயிர்வாழிகள் எனது நித்திய துண்டு துண்டான பாகங்கள். பந்தனைக்குட்பட்ட வாழ்க்கை காரணமாக அவர்கள் மனது உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக போராடுகிறார்கள். கண்ணு, காது, மூக்கு எல்லாம் அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட் வச்சு மைண்டை வச்சு நம்ம வந்து இதுல இருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம்னு பகவானே சொல்லியிருக்காரு. அப்போ இட்ஸ் நாட் நம்ம யூனிக் கேஸ் கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரிதான் திக்கு முக்காடின்னு இருக்கா. பிகாஸ் ஆஃப் புலன்களும் மைண்டையும் வச்சு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுதான் இருக்கோம் அங்கே அப்படின்னு. அப்ப நம்ம என்னது டிஃபரன்ஸ் பிட்வீன் பகவானும் நம்மளும். பகவான் ஒரு சாகரம் மாதிரி இருக்கார், ஒரு சமுத்திரம் மாதிரி இருக்காரு, நம்ம அது ஒரு துளி தான். இந்த துளிக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் ஒண்ணு இல்ல, குவான்டிட்டி தான் வித்தியாசம். நம்ம வந்து ஒரு சிறிய துளி, அதுலயும் ஒரு உப்பு ரசம் இருக்கும், இதுலயும் உப்பு கரிக்கிறது தான், தண்ணி தான். குவாலிட்டி சேமா இருக்கும், ஆனா குவான்டிட்டி வைஸ் பார்த்தா நம்ம வந்து அணு, சின்ன ஒரு ஆட்டம் மாதிரி. அவர் விபு, பெரிய ஒரு சமுத்திரம். அதே போல ஒரு நெருப்பு, தீ, நல்லா அதுல சூடும் இருக்கும், வெளிச்சம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இதே தீ பொறி, இப்ப நம்ம இத பட்டாசு எல்லாம் வெடிக்கும்போது கம்பிலாத்திரி இதெல்லாம் பண்ணும்போது என்ன, அந்த தீப்பொறி கூட நம்ம ஸ்கின்ல பட்டா எரிஞ்சிடும், நம்ம ஸ்கின் வந்து இதாயிடும், சால்ட் ஆயிடும். சோ அந்த பவர் இருக்கும். ஆனா குவான்டிட்டி வைஸ் பார்த்தா ரொம்ப சின்ன தீப்பொறி தான், ஆனா இது வந்து தீப்பிழம்ப அப்படி எரியும். சோ இது வந்து இதெல்லாம் வந்து சச்சித்தானந்த கிருஷ்ணா மாதிரி இருந்ததுன்னா இதெல்லாம் நாம தான் இதெல்லாம் உயிர்வாழிகள்.
உயிரினங்கள் தரத்தில் ஒன்றே, ஆனால் அளவு குறைவானது. நம்மளும் சச்சித்தானது தான், ஆனா அளவு வந்து நம்ம குவான்டிட்டி வைஸ் நம்ம வந்து ரொம்ப சித்தம். शरीरं यदवाप्नोति यच्चाप् யுத்கிராமதீஸ்வரஹ கிரஹீத்வைதானி சம்யாதி வாயுர்கந்தானி வாசயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல் ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வில் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். என்னது, நம்ம வந்து ஒரு வாட்டியும் ஒரு பிறவி எடுக்கும்போது என்ன பண்றோம்னாக்கா ஒரு உடலை மாற்றின்னு இருக்கும். ஆனா என்னது, அதுல உள்ள இது என்னது மைண்ட், இது இன்டெலிஜென்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போறோம். நம்ம காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல இந்த ஜட உலகில் உள்ள உயிர் வாழி என்ன பண்றது, ஒரு உடல்ல இருந்து வேற உடல் மாறிண்டே போகும் இந்த மாதிரி. ஆனா என்னது, உணர்வுகள், இந்த சூக்ஷ்ம சரீரத்துல உள்ள உணர்வுகள், மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்சிவ், அதையும் சேர்ந்து கொண்டு போயிட்டே இருக்கும். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். திரும்பி திரும்பி ஒரு உடலை எடுக்கிறான். அப்புறம் அந்த உடலை முடிச்சப்பறம் இந்த கைவிட்டுட்டு வேறொரு உடலை எடுக்கிறான். அப்ப அந்த மாதிரி வந்து பல்வேறு உடல்களை எடுக்கிறான். அண்ட் அலாங் வித் தட் அவன் என்ன கொண்டு போறான், பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं ग्राणमेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இப்போ ஒரு பசுவா பிறந்துட்டோம்னா அதுக்கு என்ன இருக்கும், ஒரு கொம்பு, 2 கொம்பு இருக்கும், இந்த மாதிரி கண் இருக்கும், காது இப்படி இருக்கும், வாய் இப்படி இருக்கும், 4 கால் இருக்கும், கை எல்லாம் கிடையாது, ஒரு வால் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாயா இருந்தோம்னா இப்படி இருக்கும், ஒரு மனிதனா இருந்தோம்னா இப்படி ஒரு அதுக்கு தகுந்தா போல ஒரு கண்ணு, காது, மூக்கு அது எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்படுவோம். ஒரு உடலை எடுக்கும் போதும் ஒரு விதமான காது, கண்ணு, மூக்கு எல்லாம் நமக்கு அமைந்த விடும் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். இப்ப நாயனா என்னது, ஸ்னிஃப் பண்ணும் அப்படின்னு ஸ்னிஃப் பண்ணும். சோ அதுக்கு வந்து நுகர்ச்சி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது நமக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமான வாலா இருக்கும். நம்மள மாதிரி சந்தோஷமா சிரிச்சு கட்டி அணைத்து அதெல்லாம் அதுக்கு பண்ண தெரியாது. அப்ப மனிதனுக்கு தான் அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு தகுதி நமக்கு இருக்கு. ஆனா ஒரு நாய்க்கெல்லாம் எப்படின்னா வால் தான் ஆட்ட தெரியும். அந்த மாதிரி ஒரு புலனின்ப விஷயங்களையும் ஒரு விதமா அது வந்து வெளிப்படுத்துறது. உக்ராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः பஷ்யந்தி. காணறான். என்ன காண்றான் அவன்? முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தில் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டு உள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. முட்டாள்கள்ங்கிறது யார் ஆன்மீகத்துல ஞானம் இல்லையோ அவங்களதான் முட்டாள்கள் சொல்லியிருக்காரு. மேபி அவன் பெரிய இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், பெரிய பதவியில இருக்கலாம். இருந்தாலும் அவன் வந்து ஒரு முட்டாள் தான். ஏன்? ஆன்மீகத்துல நாட்டம் இல்லை, ஆன்மீகத்தை பத்தி ஒண்ணும் புரியலைன்னா அவன் வந்து ஒரு முட்டாள். அப்ப அவனுக்கு வந்து இதை பத்தி தெரியாது. எப்படி ஒரு உடலை எடுக்கிறான், ஒரு உயிர்வாழி வந்து இறந்து உடலை விட்டு வேறொரு உடலை எடுக்கும்போது அவன் எப்படி போறான், என்ன இது, அவனுக்கு எல்லாம் அதை பத்தி எல்லாம் நாலேஜ் இல்லை. சோ முட்டாள்கள் உயிர்வாய் எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான். இல்ல, இந்த இயற்கை குணங்கள் தான் அவனை பண்ண வைக்கிறது. சத்துவகுணமா இருக்கட்டும், ரஜோகுணம், இந்த மூன்றும் அவனை வந்து பண்ண வைக்கிறது. அவனா சொந்த முயற்சியில ஒன்றும் பண்ண முடியாது. இந்த 3 குணங்களும் பண்ண வைக்கிறது. அப்கோர்ஸ் ஃப்ரீடம் இருக்கு அவனுக்கு. இருந்தாலும் மேஜர் போர்ஷன் என்னது, அந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் தான் அவனை வந்து பண்ண வைக்கிறது. இது அவனுக்கு புரியாது. ஏன்னா அவனுக்கு தான் அதுல நாட்டமே இல்லை. அவனுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இல்லாதனால அவனுக்கு அது புரியாது. அவனை அது என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது அவனால். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றதுண்டோ, யாரெல்லாம் பகவத்கீதா கிளாஸ்ல அவங்க ஒழுங்கா ரெகுலரா அட்டென்ட் பண்ணிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் நல்லா புரிஞ்சு வரும். அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். எஸ், யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன் அவஸ்திதம் யதந்தோ அப்பியகிருதாத்மானோ நைனம் பஷ்யந்த சேதசஹ. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனா நல்ல ஆன்மீகவாதிகள் யாரு போட்டிருக்காரு? சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு எப்படி ஆன்மீகவாதி, நல்லா இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவங்க எப்படி ஆன்மீகவாதிகள், இந்த மாதிரி முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். நல்ல அனுபவம் பெற்று இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கிளியரா நல்லா தெரியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் யாரு வந்து நம்பிக்கை இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் எப்படின்னாக்கா, தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண முடியலாது. என்னதான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மென்டலி நாட் செட்டப் பண்ணல. ஆன்மீகத்துல இன்னும் செட்டப் ஆகல. ஏதோ கதை கேட்கிற போல வந்ததுன்னா ஒன்றும் புரியாது.
அப்ப அவனுக்கு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் இதை பத்தி எல்லாம் அவனுக்கு புரியாது. மன அளவுல அவனுக்கு வந்து நல்லா பக்குவப்படுத்தி இதெல்லாம் நல்லா ஆர்வத்தோட கேட்டோம்னாலும் இதெல்லாம் புரிஞ்சுவிடும். அப்புறம் இது என்னது நெக்ஸ்ட், யதாதித்யகதம் தேஜோ ஜகத்பாசே தே அகிலம் யச்சந்திரமசி யச்சாக்னோ தத்தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. சூரிய பிரகாசம் வந்தாலே என்ன அர்த்தம்? ஆஹா, பகவானுடைய அம்சங்கள் வந்தாச்சு. அதனால நமக்கு அதெல்லாம் தொடர்ந்து வச்சு வீட்டுல எல்லாம் அந்த சன்ரைஸ் பண்றா போல நம்ம வைக்கிறோம். ஏன்னா பகவானுடைய அந்த அருள் வரும் நமக்கு பிரகாசம் வழியா. சோ இந்த பிரகாசம் பகவானுடைய சன்ரைஸ் இட் செல்ஃப் இஸ் வந்து பகவானுடைய ஒரு கடாட்சம். சோ என்னிடமே அந்த ரேஸ் இட் செல்ஃப் இஸ், நான் தான் அதோட ரேஸையே கிரியேட் பண்ணி, சன்னே நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். அந்த சன்னில் என்ன அவருடைய ஒரு கண்ணு, சூரியனே ஒரு கண்ணம். அதோட என்னது கதிர்கள்லாம் வர்றது பகவானுடைய அம்சங்கள் தான். அது எல்லாமே என்னிடமிருந்தே வருகின்றன. மேலும் சந்திரனின் பிரகாசம், சந்திரன் பிரகாசம் எப்படி? சந்திரனுக்கு ஆக்சுவலி பிரகாசம் கிடையாது, சயின்டிபிக்கலி ஆல்சோ பட் சன்னோட ரேஸ் அதுல பட்டு அதோட வந்து கதிர்கள் வருது, சன்ரை மூன் ரேஸ் வருது. அதெல்லாமும் நெருப்பின் சந்திரனின் பிரகாசம் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. பகவான் இடத்திலிருந்தே தான் இது எல்லாமே இருக்கு. ஆனா எல்லாமே பகவானுடைய கிருபையினால்தான் எல்லாம் வெளிப்படுறது. காமாவிஷ்ய ச பூதானி தாரயாம்யஹம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மக. சோமோ பூத்வா, சோமான என்னது? மூன் தான் வந்து எல்லா உயிர் வாழிகளுக்கும் ஒரு ரசத்தை கொடுக்கறோம். இதெல்லாம் நம்ம சயின்ஸ்ல எல்லாம் இன்னும் இது வரைக்கும் சொல்லி கொடுக்கல. நம்ம சயின்ஸ் படிச்சிருக்கோம், ஏதோ போட்டோசிந்தசிஸ் சன் அப்படின்னு தான் படிச்சிருக்கோம். ஏதோ சன்லைட் வரணும், அப்பதான் வந்து அது குக் ஃபுட், இப்படி எல்லாம் ஒரு சின்ன வயசுல படிச்சிருக்கோம். ஆனா இதுல என்ன கொடுத்திருக்கோம் பகவத்கீதா? நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். இது ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. இது ஒரு மார்ஸ் எப்படி போனோம், எந்த ஆர்பிட்ல போனோம், கரெக்டா கண்ட்ரோல்ல இருக்கு. ஜூபிட்டர், யுரானஸ், நெப்டியூன், இது நம்ம அர்த், ப்ளூவா இருக்கிறதுல அர்த் என்ன 3/4 இஸ் வாட்டர். அப்போ ஆனா எல்லாம் அந்த இடத்துல போகும். ஒன்னாவது இப்படி மாறி போச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்றது யாரு? பகவான் தான் இழுக்கிறார், எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுங்க. as long as it is in orbit nothing goes wrong. கொஞ்சம் அஜிடேட் பண்ணா பகவான் வந்து இழுத்துடுவார். அந்த மாதிரி ஒரு அழகா டெபிக் பண்ணியிருக்காங்க. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியால் அவை பாதையில் நிலை பெறுகின்றன. கரெக்டா அதுக்கு ஒன்னும் ஆக்சிடென்ட் ஆகுது இல்லையே. இங்க ரோட்ல கார் ஓட்டுறோம்னா ஆக்சிடென்ட். அது இவ்வளவு பெரிய கிரகங்கள் கரெக்டா அந்த பாதையில கரெக்டா போகும். பகவானுடைய அந்த ஒரு கண்ட்ரோல் இருக்கு. ஆர்பிட், நீ வந்து ஒரு சன் இது அர்த்துக்கு வந்து நீ ஒரு சுத்தணும் அப்படின்னா ஒரு 24 மணிக்கு அந்த சுத்தும். இல்ல இன்னைக்கு சண்டே கொஞ்சம் மெதுவா பண்றேன், இல்ல இன்னைக்கு எனக்கு ரொம்ப இதா இருக்கு நான் ஃபாஸ்டா சுத்துறேன், எல்லாம் பண்ண முடியாது. அதே பாதையில அந்த ஆர்பிட்லயே தான் போகும். கரெக்டா ஒரு வருஷம் இருக்கும். இல்ல இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடா போறதுக்கு ஆசையா இருக்கு, விடுவிடுன்னு பண்ணிடுறேன், அதெல்லாம் முடியாது. இதுதான் பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு. இஸ் ஹோல்டிங் எவ்ரிதிங் இன் ஹிஸ் ஹேண்ட். சோ அந்த மாதிரி பகவானின் எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஒரு என்னது, காய்கறிகள் எல்லாம் வளர்றது சந்திரனோட இதுல என்னது, சந்திரனோட கிரண் பிரகாசத்தினாலன்னு தெரியவே தெரியாது. ஆனா அது வாழ்வு ரசத்தை யாரு கொடுக்குறானா? சந்திரன் தான் கொடுக்குறதாம் இது காய்கறிகளுக்கெல்லாம். ஒரு புது இன்ஃபர்மேஷன் நான் படிச்சுன்னே எனக்கு முன்னாடி தெரியாது. ஏன்னா சயின்ஸ்ல நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சது எல்லாமே சயின்ஸ் தான். சயின்ஸ்ல எல்லாம் இதெல்லாம் சொல்லுங்க. அப்புறம் என்னது, அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆசிரித பிராணாபான சமாயுக்த பச்சாமியன்னம் சதுர்விதம். 4 விதமான அன்னங்கள் இருக்கு. அதெல்லாமே நான் வந்து இது என்ன செரிக்க செய்கிறேன். பிராணினாம் அகம் வைஸ்வானரோ பூத்வா. வைஸ்வனர் அக்னி நம்ம வயத்துக்குள்ள இருக்கு. அந்த அக்னி இருந்தாதான் வந்து எல்லாமே நம்ம வந்து ஜீரணிக்க முடியும். அந்த அக்னி இல்லைன்னா ஒண்ணுமே நம்ம சாப்பிட்டதான் அப்படியே எப்படி வெளியில வரும், அது டைஜஷன் ஆகி அப்புறம் மலமா மாறிதானே வெளியில வரணும். சோ அந்த ஒரு அக்னி ஏதாவது கிரியேட் ஆகுதான் பகவானுடைய அம்சத்தினால்தான் வெளியில வருது. இதா ஜெயந்தி மாதாஜி வந்திருக்கீங்களா? உங்களோட டாபிக் தான் வந்திருக்கு. நீங்க வந்துட்டீங்க கரெக்டா. நீங்க அதே சொல்லுங்க பாக்கலாம். பிரச்சாமியன்னம் சதுர்விதம், 4 விதமான சொல்லுங்க. உறிஞ்சப்படுபவை, நக்கப்படுபவை, அருந்தப்படுபவை, மெல்லப்படுபவை. மாதாஜி எப்போ இந்த டாபிக் வந்து அவங்களதான் நினைச்சுக்கிறேன். ஓகே. எல்லா உயிர்வாய்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். இப்ப எப்படி காத்து நம்ம சுவாசிக்கிற உள்காற்று வெளிக்காற்று எல்லாமே சேர்ந்து உள்ள டைஜஷன் பவரையும் நான் தான் அந்த ஒரு அக்னியும் வளர்த்து, அது என்னது அக்னி பேரு வைஸ்வானர் அக்னி, அதையும் கிரியேட் பண்ணி நான் அதெல்லாம் வந்து அதனால பசி எடுக்கும்போது என்னது ஆக்சுவலி ஆசிட் தான் சுரக்கிறது. வயிற்றுல உள்ள ஆசிட் சுரக்கும் போது அது வந்து பசியா நம்ம தோன்றும்.
அப்ப அதை வெயிட் பண்றது, ஏதோ ஃபுட்டு கொடுப்பா எனக்கு என்னோட டைஜஷன் பவர், நான் டைஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கணுமே, ஆயிடுது ஒரு ஃபுட் இல்ல இப்போ டைஜஸ்ட் பண்ணிட்டு கொடு கொடு ஏதோ போட்டுட்டே இருக்கு. அப்ப நம்ம திரும்பி ஏதாவது சாப்பிடும்போது அந்த அக்னி இதாயிடும். அப்புறம் அது வந்து அதோட வேலை பண்ணும். சோ அந்த மாதிரி வந்து அதுவும் வந்து எல்லா 4 விதமான உணவையும் அது வந்து செரிக்க டைஜஸ்ட் பண்றதுக்கு உள்ள சக்தி ஏற்பட்ட இருக்கு. இது எல்லாமே பகவான் இடத்தில் வந்ததுதான். அப்புறம் சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோஹனம் ச வேதைஷ்ச சர்வைரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லாருடைய இதயத்திலும் இதைவெல்லாம் பிரசாதம் பண்ணிட்டு இருக்கா. உங்களுடைய இதயத்துல யார் இருக்கா? பகவான் தான் இருக்கார். அப்கோர்ஸ் நம்ம சோலும் இருக்கும், ஆனா பகவான் இருக்கார். அப்ப எல்லாருடைய இதயத்திலும் நான் விட்டுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தி. எவ்வளவு திங்ஸ் தான் நம்ம நினைவுச்சுப்போம், எவ்வளவு திங்ஸ் நம்ம மறந்து போறோம், எவ்வளவு திங்ஸ் ரிமெம்பர் பண்றோம். இது எல்லாமே பகவான் தெரியும். நீ என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அதை நினைவு வச்சுக்கோ, எதெல்லாம் மறக்கணும் அப்படின்னு மறக்க வச்சுடுவார். ஸோ நினைவு சக்தி அவர் தான் கொடுக்குறார், மறதியும் அவர் தான் கொடுக்குறாரு. நாம என்னிடமிருந்தே ஞாபக சக்தி அறிவும் ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னா அதுவும் அவர் கொடுக்கறது தான். மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. இந்த வேதங்கள் எல்லாம் தொகுத்து கொடுத்தது அவர் தான். அப்புறம் அதை பத்தி படிக்கிறோம். யாரை பத்தி? இதை படிக்க என்ன பகவானை பத்தி தான் படிக்கணும். இதை படிச்சு இலக்கங்க எல்லாம் பகவான் இடத்துல தான் போய் சேர்ப்பான். சோ இது வந்து ஆதி அந்தம் எல்லாமே பகவான் தான் சார்ந்து. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. கடைசியில அந்த இலக்கு என்னது? பகவானை போய் சேரப்படும். இதெல்லாம் பண்ணி द्वाविमौ पुरुषौ लोके क्षरश्चाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि கூட்டஸ்தோ அக்ஷர உச்சியதே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஃபாலிபிள், இன்ஃபாலிபிள். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். 2 பேர் இருக்காங்க, 2 விதமான மக்கள். தவறக்கூடியவர்கள் அதாவது ஃபாலிபிள், நம்ம எல்லாம் இந்த உலகத்துல இருக்கும், நம்ம எல்லாம் தப்பு இழைக்கக்கூடியவர்கள் தான். மேல் உலகத்துல இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து தப்பு இழைக்காதவங்க. சோ அந்த மாதிரி இருக்கு. உத்தம புருஷ ஸ்வன்ய பரமாத்மே யுதாகிருத யோ லோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்தியவ்யய ஈஸ்வரஹ. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு இந்த தவிர இன்னும் ஒரு ஆள் இருக்காரு. யாரு? உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். அண்ட் அவர் வந்து இன்ஃபாலிபிள். அவருக்கு ஏன் இன்ஃபாலிபிள் பேர்னா, அவர் வந்து தவறு இழைக்க மாட்டார். அவர் தவறு இழைக்கிறதுக்கு நம்ம யாரு அவர் தவறு இழைக்கிறார் சொல்றதுக்கு? ஆனா அவர் இருந்தாலும் எழுதுவாங்க. இன்ஃபாலிபிள். என்னது இன்ஃபாலிபிள்னா, பக்தர்களுக்கு ஏதோ ப்ராமிஸ் பண்ணிட்டோம்னா அதை வந்து நிறைவேற்றாம போக மாட்டார். அவர் நிறைவேற்றுவார். அதுல இன்ஃபாலிபிள். பக்தர்கள் எனக்கு பக்தி பண்றாங்க, அவங்களுக்கு காப்பாத்தணும், அவங்களுக்கு ஏதோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விட ஜாஸ்தி நமக்கு கூட மறந்து போயிடும். நம்ம தான் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லி தான் பழகிருப்போம். நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். ஏதோ ஜபம் பண்ணோம், ஏதோ பகவான் நிவேதம் பண்ணோம், கோயில் போறோம், மங்களாரத்தி பார்ப்போம், இதே ஒரு ருட்டீனா பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பகவானுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி. ஆஹா, இவ்வளவு நாளா அவன் பண்ணிட்டு இருக்கான், இவ்வளவு எல்லாம் பண்றான், எனக்கு அவனுக்கு ஏதோ திருப்பி கொடுத்தான்னு சொல்லிட்டு அவருக்கு நம்ம இன்னும் இதுதான் கொடுக்கணும். அவர் என்னது நமக்கு திருப்பி சேவை பண்றதுன்னா அவர் அதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கார். அவர் வந்து இன்ஃபாலிபிள். தட் he will never தவறவே மாட்டார். அதுல இருந்து தவற மாட்டார். எப்படி நமக்கு வந்து திருப்பி கொடுப்பார். நல்லது எப்படியும் கொடுக்கதான் செய்வார். நம்ம எதிர்பார்க்கவே வேண்டாம், அவரே கொடுப்பார். நமக்கு என்ன தகுதியோ அதை பார்த்து கொடுப்பார். நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்க மாட்டார். அதனாலதான் கேட்கவே கூடாது. நம்ம கேட்கறதெல்லாம் கிள்ளி கேட்கறதுதான், கிள்ளி எடுக்கிறது, அதுதான் விஷயமா இருக்கும் கேட்கறது. அவர் அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். அப்போ நம்ம வந்து என்னன்னா, கேட்காதக்கே அவர் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்ப நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி இவ்வளவு கொடுத்ததுக்கு நம்ம நன்றி சொல்லி சொல்லி போறாது, இன்னமும் நன்றி நிறைய சொல்லணும். அதுதான் நம்ம வந்து பண்ணணுமே தவிர இன்னும் கேட்கவே வேண்டாம். ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். யஸ்மா அக்ஷரமதி தோகம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோ அஸ்மி லோகே வேதே ச பிரதித புருஷோத்தம. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமனானவன் என்பதாலும் உலகில் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். நான் வந்து 2 பேரை தவிர நான் ஒருத்தன் இருக்கேன், புருஷோத்தமனா இருக்கேன். என்னை வந்து கொண்டாடுறாங்க. ஏன்? நான் வந்து உத்தமனானவன். உலகில் உள்ள வேதங்கள் எல்லாம் என்ன வந்து கொண்டாடுறது. எல்லாம் எஜுர்வேதமா இருக்கட்டும், எல்லாம் என்னதான் போற்றி எழுதிருக்கு. ஏன்னா நான் தான் எல்லாத்தையும் காக்குறேன், என்னாலதான் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அந்த மாதிரி நான் திவ்யமாவும் இருக்கேன், உத்தமனானவனாகவும் இருக்கேன். இந்த 2 உயிர் வாழிகளை தவிர தவறக்கூடியவர்கள் தவறாதவர்களுக்கு நடுவுல நானும் இருக்கேன். இப்படிதான் பகவான் வந்து எல்லா தேவர்களும் வந்து அதுல என்ன சிவன் இருக்கார், பிரம்மா இருக்கார்,
இந்திரா எல்லாரும் இருப்பாங்க. பகவான் எப்ப தரிசனம் கிடைக்கும், எப்ப பகவானுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணாலும் அப்படி வேண்டி வெயிட் பண்றாங்க, எப்ப பகவான் தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு. அப்ப அதுவும் இந்த 4 கை ரூபத்துல தான். அதனால அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் ரூபம் 2 கை ரூபத்துல யாருக்கும் காட்சி அளிக்க மாட்டேன். தேவர்கள் எல்லாரும் வெயிட் பண்றாங்க, இந்த மாதிரி உருவத்தை பார்க்க வெயிட் பண்றாங்க. நான் அவ்வளவு ஈஸியா வந்து அவங்களுக்கு தென்பட மாட்டேன். அவங்களுக்கு காட்டுறதெல்லாம் இந்த நாராயண ரூபம் தான், நான் பரமாத்மா ரூபம் தான் அவங்களுக்கு நான் காட்சி அளிக்கிறேன். அப்போ அவங்க எல்லாம் அப்படி வெயிட் பண்றாங்க. அதனாலதான் இந்த பிரம்மஸ்துதி எல்லாம் நம்ம படிக்கிறோம். இவர் வந்து இப்ப பிரம்மா மெடிடேட் பண்ணா யாரை நோக்கி இப்ப மெடிடேட் பண்ணிருக்கா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்பவும் ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கும். ஒரு வாட்டி பூமி தேவிக்கு ரொம்ப ஒரு இதாகி ஒரு பசு வடிவத்துல வந்து அழுதுட்டு வந்து நிற்கிறான். அதான் பாகவதத்துல உள்ள ஸ்டோரி தான். அப்ப வந்து இல்ல டோன்ட் வரி, நான் கேட்கிறேன் அப்படின்னு. அப்ப அவர் ஏதோ ஒரு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் எல்லாம் பிரம்மாட்ட தான் புகார் கொடுப்பாங்க. இப்ப பிரம்மா வந்து என்ன பண்ணுவாரு, மெடிடேஷன்ல இப்போ மெடிடேஷன்ல தானே இருக்காரு. பகவானை நோக்கி என்ன பண்ணும்போது அவர் வந்து அவரோட இந்த அசரீரி மாதிரி அவருக்கு வந்து இது கொடுத்துருவார். நான் வரேன், ஒரு அவதாரம் எடுத்து வரேன், நான் வந்து இந்த இதை தீர்க்கிறேன், டோன்ட் வரி அப்படிங்கிறப்ப சொன்னா அவர் வந்து இந்த இவர்கிட்ட சொல்லிடுவார், பக்தர்கள் யாரும் இந்த தேவர்கள்ட்ட, சரி அவரே அவதாரம் பண்ணிட்டு வரப்போறார், எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போறாரு. இப்படிதான் கம்யூனிகேஷன் இருக்குமே தவிர தேவர்களுக்கு கூட டைரக்டா பகவான்கிட்ட பேசுறதுக்கு ஒரு இது கிடையாது, வழி கிடையாது. அவங்க வந்து பிரம்மா மூலமா தான் வந்து கொடுக்க முடியும். அதே போல சிவனை யாரை நோக்கி வந்து தபஸ் பண்றாருன்னா கிருஷ்ணன் நோக்கி தான் பண்றாரு. அதான் இந்த நம்ம அந்த ஸ்டோரி படிச்சோங்க. பார்வதி தேவி கேட்கிறா, எனக்கு வந்து பகவானோட கிருஷ்ணனோட கதையெல்லாம் சொல்லுங்க. இப்ப இவர் வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. நம்ம பார்த்தோம் இல்லையா, கிளி வடிவத்துல வந்து சுப்பதேவர் தான் அதெல்லாம் கேட்டுன்னு இருக்கார். பார்வதி தேவி தூங்கி போயிடுறான். அவர் கேட்டு எல்லாம் முடிச்சப்பறம் கொட்டினது யாரு, பார்வதி தூங்கிட்டாளே, அப்ப இது வரைக்கும் அப்படி கேட்டுன்றது யாரு பார்த்தா சுப்பதேவர், இவருடைய பெட்கிளி. அந்த கிளி வந்து பெட்டு பார்வதி தேவி வச்சிருந்தா, அவர் தான் கேட்டுன்றது. அதுக்கப்புறம் அவர் பெரிய ஞானியாயி, அவர் தான் ஞானியா இதெல்லாம் கேட்டு ஞானம் பெற்று அவர் வந்து எல்லாருக்கும் ரிஷி முனிவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்றார். பாகவத கதைகள்லாம் சொல்றார். நைமஷாரண்யா ஃபாரஸ்ட் இதெல்லாம். இப்ப இதை என்ன கொடுத்துருக்குன்னா எல்லாமே எக்ஸால்டட் டிவோட்டிஸ், இன்க்ளூடிங் சிவனும் பிரம்மா கூடி பகவான கிருஷ்ணரை தான் வந்து வழிபடுறாங்க. யோமாம் ஏவமசம் மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, டோட்டல் ஃபெய்த் 100% ஃபெய்த் இருக்கணும், பயமே இருக்காது. நாளைக்கு என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, குழந்தைகள் கல்யாணம் ஆகுமா, குழந்தை படிப்பாளா, எனக்கு அப்புறம் வந்து அவளாம் கல்யாணம் பண்ணிப்பாளா, என்ன யாரை பார்த்துப்பாங்க, எனக்கு பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கேனா, என்னோட வியாதி வராம இருக்கேன், அனாவசிய டென்ஷன் தான். ஏன்னா பகவான் பக்தியோட இருந்தா எல்லாம் பகவான் பார்த்துப்பாரு. அனுபவத்துலதான் எல்லாரும் அது தெரிஞ்சுப்பாங்க, இதை அனுபவிக்கணும். சோ எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். எப்ப நம்ம வந்து ஏதோ ஒரு இப்ப முழுமையா இப்ப ஒரு சொல்லிக் கொடுக்குறேன், இது ஒரு கான்பிடென்டா ஒரு கன்விக்ஷனோட சொல்றேன்னா அதுல ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால தான் அதை சொல்ல முடியும். எனக்கே அரைகுறையாதான் நம்பிக்கை இருக்கு, அது இது இருக்கு, அது படிங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க, அப்ப அது போல படிக்கலாம்னு தான் சொல்ல முடியும். ஆனா நமக்கு அதுல ஃபுல் நம்பிக்கை இருந்தாதான் நம்ம வந்து அது மாதிரி ஆணித்தரமா அதை வந்து சொல்ல முடியும். அப்ப யார் அந்த மாதிரி பக்தி தொண்டல் நல்லா டோட்டலி கன்வின்ஸ், எஸ் கிருஷ்ணர் தான் எல்லாமே அப்படிங்கிறவன் என்ன இருக்கும், எந்த நேரமும் பகவானுக்கு இதை ட்ரெஸ் பண்றது என்ன, பஜனை பாடுறது என்ன, மங்களாரத்தி எடுக்கிறது என்ன, ஆரத்தி எடுக்கிறது, போகு தயார் பண்ணி சாப்பாடு கொடுக்கறது என்ன, கோயிலுக்கு போறது, இதே வேலையிலேயே அவன் கண்டிப்பாவே இருக்கும். ஒண்ணும் இல்லையா, மனதளவுலயா இருக்கும். வேற வேலை பண்ணாலும் மனதளவுல என்ன இருக்கும், கிடைக்கிற நேரம்லாம் கையில ஜப்பா வச்சு ஜப்பான்னு பண்ணிடணும். சோ எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். யார் ஒருவன் பரமபுருஷ பகவானான என்னை ஐயமின்றி அறிகிறானோ, ஒரு சந்தேகம் இல்லாம என்னை வந்து புரிஞ்சுட்டு இருக்கிறோம், கண்டிப்பா என்ன வந்து இந்த மாதிரி தொண்டு புரிஞ்சுட்டே இருப்போம். கடைசி இது சின்ன குட்டிக்கலா இதுதான். இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் முக்தம் மயானக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதக்ருத்யஸ்ச பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இதெல்லாம் நம்ம சொன்னது எல்லாமே இது வந்து ரொம்ப கான்பிடென்ஷியல் மேட்டர். யாருக்கெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, பக்தர்களாலதான் புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதெல்லாம் நான் உனக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா நீ வந்து என்ன இதுக்கு முன்னாடி சொன்னாரு, நீ என்னுடைய தூய பக்தர், என்னுடைய நல்ல நண்பர், நீ என்னை பொறாமையின்றி புரிஞ்சுக்கிற, எனக்கு உனக்கு வந்து என் மேல் பொறாமை இல்லை, இதெல்லாம் சொல்றார். அதனால அர்ஜுனனுக்கு வந்து இதெல்லாம் சொல்றார். வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவன் வந்து நாலேஜபிளா இருப்பாங்க. அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அவன் வந்து என்ன வேலை பண்ணாலும் அவன் வந்து நல்ல பக்குவமா, ஒரு நல்ல மெச்சோர்ட வேயா அவன் வந்து எல்லா விதைகளும் முடிப்பான். கான்பிடென்ஷியல் மேட்டர் நான் பண்ணி சொல்லியிருக்கேன்.
ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்யாயः. சுருக்கம் பார்த்தோம்னா, இந்த பொருள் உலகின் மரம் உண்மையான மரம் அல்ல, ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு தான். ஒரு மரத்தின் பிரதிபலிப்பு ஒரு தண்ணீர்ல தான் வந்து பிரதிபலிப்பு தெரியும். அதே போல ஒரு மரத்தின் பிரதிபலிப்பு தண்ணீரில் அமைந்திருப்பது போல் ஆன்மீக உலகின் பொருள் பிரதிபலிப்பு ஆசையில் அமைந்துள்ளது. ஆசைங்கிற அந்த டிசைர்ங்கிற ட்ரீ தான் அது. அது வந்து நம்ம ஆசை கூட அந்த ஒரு பிரதிபலிப்பு அந்த இதுல தெரியும், ஆசைகள் தெரியும். அது எங்க தொடங்குகிறது, எங்க ஆரம்பிக்கிறது, இந்த ஆசைகள் எங்க முடிவடைகிறது ஒண்ணும் தெரியாது, வளர்ந்துட்டே போகும். அல்லது முடிவடைகிறது என்பது யாருக்கும் தெரியாது. இந்த பிரதிபலித்த மரம் ஜட இயற்கையின் 3 முறைகளால் வளர்க்கப்படுகிறது. ரஜோகுணம், சத்துவகுணம், தமோகுணம், இந்த 3 இதனாலதான் அது வளருது. அந்த 3த்தையும் நம்ம வெட்டிட்டோம்னா வளராது. அதன் இலைகள் வேத பாடல்கள், அதன் கிளைகள் புலன்களின் பொருள்கள். இந்த மரத்தில் இருந்து தன்னை பிரித்துக் கொள்ள விரும்புபவன் பற்றின்மை என்ற ஆயுதத்தால் அதை வெட்டிவிட்டு பரமாத்மாவிடம் அடைக்கலம் தேட வேண்டும். ஃபர்ஸ்ட் என்னது, பற்றின்மைங்கிற ஆயுதத்தோட அது வெட்டணும். அப்புறம் பகவான் இடத்தில் அடைக்கலம் சரணாகதியும் பண்ணணும். இவ்வுலகில் உள்ள அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள், ஆனால் ஆன்மீக உலகில் அனைவரும் தவறில்லாதவர். தவறு பண்ணி இழைக்க மாட்டாங்க. மற்ற அனைவருக்கும் அப்பாற்பட்டவர் யாரு? கிருஷ்ணர். அவர் இந்த மாதிரி 3 பேர் இருக்காங்க. நாராயண பிரம்மாவோட ஒரு ஸ்டோரி இருக்கு, அது முடிச்சு. ஒரு நாள் அது இங்கிருந்து பிரம்மாவின் மகன் நாரதர் கிருஷ்ணரின் சிறந்த பக்தராக இருந்ததால் இறைவனிடமிருந்து ஒரு வீணையை பெற்றார். நல்ல ஒரு டிவோட்டியா இருக்காங்க, இந்தாப்பா நீ ஒரு பஜனையும் பண்ணி ஒரு நல்ல வீணையை மீட்டு பஜனை பண்ணு அப்படின்னு கொடுத்துட்டார், ஒரு கிஃப்ட். ஒரு நாள் அப்ப பிரம்மாக்கு என்ன தொழில் கொடுத்திருக்காரு, இவரோட டிபார்ட்மெண்ட் என்னது, கிருஷ்ணர் கொடுத்த டிபார்ட்மெண்ட் இல்ல ப்ராஜினி, நிறைய வந்து மனிதர்களை படைத்து அந்த ஒரு தொழில் உனக்கு. அவ இவர் சொந்தமா எப்படி பண்ண முடியும்? அவர் மகன்களையும் நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கும்பா, எல்லாம் குழந்தைகளை பெற்றுக்கும்போ, எல்லாம் வளரணும். ஏன்னா வெறும் கிரியேஷன்ல நேச்சர் மாத்திரம் இருந்தா போறாது, மனிதர்களும் வேணும், மிருகங்கள் வேணும், எல்லாம் வேணுமே. சோ நீ இப்ப எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது நாரதர்ட்ட சொல்றா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. ஒரு நாள் பிரம்மா நாரதரை திருமணம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தினார். தவறான தொடர்பு என்னது, கல்யாணம்னா என்ன தவறான தொடர்புனா, ஆன்மீகத்தை நாட்டம் போயிடும். மனைவின்னு அவளை கொஞ்சிண்டு, அப்புறம் பசங்க பிறக்கும், அப்புறம் அந்த பசங்களை வந்து கொஞ்சிண்டு அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு வழி பண்ணிட்டு இதே அதுல போயிடுத்துனாக்கா அப்புறம் அவங்க ஆன்மீகத்துல கம்மியா போயிடுமே, நாட்டம் இல்லாம போயிடுமே. அதுதான் தவறான தொடர்பு. பயத்தின் காரணமாக நாரதர் வந்து திருமணம் செய்து கொள்ள மறுத்து விட்டார். ஆத்திரமடைந்த பிரம்மா அப்ப என்னது, அப்பெல்லாம் இந்தப்படி சாபம். அவ்வளவு வந்து அவளா வந்து ரொம்ப மெச்சூர்டா இருந்தவங்க. அவ்வளவு வந்து நான் டிப் ஆஃப் தியர் டங்குல அவங்க வந்து அவ்வளவு ஒரு இதுல இருக்கிறதுனால அவங்க என்ன சொன்னாலும் பலிக்கும். நல்லது வாழ்த்தினாலும் பலிக்கும், கெடுதல் ஏதாவது இது பண்ணாலும் அது பலிக்கும். சோ ஆத்திரமணி இந்த பிரம்மா நாரதரை காந்தர்வனாக பிறக்கும்படி சபித்தார், சாபம் கொடுத்துட்டார். சொந்த பிள்ளைதான் இருந்தாலும் ஒரு சாபம். அப்ப அப்படியே பிறந்துட்டார். அடுத்த ஜென்மத்துல வந்து காந்தர்வன்னா வந்து இந்த தேவர்கள் இந்த எல்லாம் ஆடுவாங்க, ரம்பா ஊர்வசி அந்த மாதிரி இவரும் வந்து இது ஒரு தாளம் போட்டுன்னு ஆடுற, அந்த மாதிரி பாடி ஆடுற அந்த கூட்டத்துல இருந்தார். சோ உபகர்ணன் அவரோட பேரு. அந்த மாதிரி பிறந்த நாரதர் தேவர்களுக்காக பாடினார். ஒரு நாள் ஒரு இளம் நடன கலைஞரின் மாயையால் அவர் தனது தாளத்தை தவறவிட்டார். ஏதோ ஒரு அட்ராக்ஷன்ல நல்லா இருக்காளை பாக்குறது, நல்லா ஆடுறாங்கன்னா தாளத்தை விட்டுட்டார். அப்ப என்னாச்சு, அங்க ஒரு தேவர்களா சாபம் விட்டுட்டான். நாரதரை ஒரு சூத்திர பணிப்பெண்ணின் மகனாக பிறக்குமாறு தேவர்கள் சபித்தனர். திரும்பி ஒரு பிறவி. அப்ப என்னன்னா ஒரு பணிப்பெண், ஒரு சூத்திர பணிப்பெண்ணோட பிள்ளையா பிறக்கணும். ஆனா என்ன நல்லதா எடுத்துனாக்கா, அந்த டைம்ல சாத்துர்மாசியா இதெல்லாம் வரும்போது அவங்க முகாம் ஒரு இடத்துல அவங்க சாத்துர்மாசத்தை என்னன்னா அவங்க வந்து நாடா இது போக மாட்டாங்க, ஒரே இடத்துல இருந்து அங்கேயே பூஜை 4 மாசம் அப்படி பூஜை பண்ணுவாங்க. பாக்கி இல்லைன்னாக்கா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. சன்னியாசினா ஒரு இடமா, என்ன அது என்னுடையதே சொல்ற, அவ ஒண்ணுமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. என்னுடைய இடம், என்னுடைய பொருள், அந்த மாதிரி ஒண்ணும் என்னுடையது கிடையாது. யார் என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடணும், அப்படியே போயிட்டே இருக்கணும். ஒரு இடம் தன்னுடையது நல்லா இருக்காது. புள்ளி சாத்துர் மாசத்தை மாத்திரம் அந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த டைம் வேஸ்ட் பண்ணாம ஒரே இடத்துல உட்காந்து நிறைய பூஜை பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வீட்டு பக்கத்துல அந்த மாதிரி முகாம் போட்டு அவங்க இருக்கும்போது இவாளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சோம். பணிப்பெண்ணா இருக்கட்டும், அவரோட பிள்ளை நாரதர் தான் 3வது பிறவியில அவர் வந்து நல்ல பணிபுரியறார். அவளுக்கு எல்லாம் சாமுகிரம், அது என்னெல்லாம் சாமுகிரி உண்டோ அதெல்லாம் ஏற்பாடு பண்ற. அவ சொல்றதெல்லாம் கேட்டு எல்லாம் பண்றேன். அவ சாப்பிட்ட மிச்சம் எல்லாம் கூட அவர் வந்து கேட்டு, நான் இதை சாப்பிட்டுமாவோ தாராளமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் சாப்பிட்ட இலையா அந்த மாதிரி கிடையாது. அவ பகவானுக்கு கொடுத்தத நைவேத்தியமா நம்ம சாப்பிடணுமே, அது போல இவாழ்க்கை ஆஃபர் பண்ணினா அந்த இருக்குமே, அதெல்லாம் வந்து சாப்பிடும்போது என்ன எடுத்து நல்ல சித்த சுத்தி வந்து கொடுத்தாங்க. பணிப்பெண்ணின் மகனாக பிறந்ததால் நாரதருக்கு சாதுர்மாசிய வைணவர்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தது. இறைவன் மீது கலப்படம் இல்லாத அன்பின் காரணமாக அவர் நாரதராக பிறவி எடுத்து
பிரபுக்களின் மகிமையை என்றென்றும் பாடினார். ஸ்துதிச்சு அவர் எப்பவும் பக்தர் தானே, ஏதோ சாபத்தால மாட்டின்னு இது மாதிரி இருக்கார். அவர் நல்ல திரும்பி நல்ல காரியம்லாம் பண்ணும்போது அவர் திரும்ப நாரதராக பிறந்தார். அப்புறம் இந்த நாரதர் அடுத்த ஜென்மத்தை பிறந்து நிறைய பேருக்கு குருவா வந்து படிப்புரிந்தார். பணினா என்னது, பைசாக்கு இல்ல, நிறைய பேருக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. நாரத முனி ஒரு குருவாக பணியாற்றினார். யாருக்கெல்லாம்? வியாசருக்கு, வால்மீகி, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். துருவ ஸ்டோரி பார்த்தோம், பிரகலாத ஸ்டோரி பார்த்தோம். இன்னும் மற்ற பல பேருக்கு அவர் வந்து குருவாங்க இருந்து அவர் எல்லாருக்கும் நல்ல நல்ல விதங்கள்லாம் கொடுத்தார். ஓகே, நாளைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா தெய்வீக மற்றும் அசுர குணம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர், எல்லாரும் வந்து அட்டென்ட் பண்ணணும். ஏன்னா அது வந்து நம்ம கிட்ட என்ன இருக்கு, இன்னொருத்தாள்கிட்ட என்ன இருக்குன்னு அவளை கரெக்ட் பண்றது போகுது. பத்தியா உங்ககிட்ட அசுர குணம் இருக்கு எடு அப்படிங்கிறது அவள்கிட்ட சொல்றது இல்லை. நம்ம கிட்ட என்ன அசுர குணம் இருக்கு அதை நம்ம எடுக்கணும். நம்ம கிட்ட தெய்வீக குணம் இல்லையா அதை வளர்த்துக்கணும். இதுதான் நம்ம பார்க்கணும். தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் பார்க்கலாம். அவை எதற்கு இட்டு செல்கிற, அந்த மாதிரி வளர்த்தணும்னு அதை நம்மளை எங்க கொண்டு போறது அதையும் நம்ம பார்க்கலாம். அதையே நம்ம வந்து நல்லா டெவலப் பண்ணி இட் வில் டேக் அஸ் டு அது ஹையர் அபவுட். அசுர குணங்களை விட்டு விட்டு வேதங்களை பின்பற்றுதல், அதுவும் நம்ம வந்து பார்க்கணும். நான் வந்து பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி முடிச்சுக்கணும். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. எஸ், வந்தவாள் எல்லா வைஷ்ணவர்களுக்கும் ஒரு நன்றி. அது வைஷ்ணவ அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி இருக்கிற எல்லா வைஷ்ணவர்கள் நம்ம கண் முன்னாடி இல்லாய்க்கு இருக்கிறவா எங்கெல்லாம் கோடி கோடியா எல்லாருக்கும் எல்லாருக்கும் நம்ம நன்றி தெரிவிக்கணும். அதுக்குதான் இந்த வந்து வந்தனம். மாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ जय अनंत कोटि भक्त वृंद की जय प्रभुपाद की जय रामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण महामंत्र की जय श्री चैतन्य महाप्रभु की जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय श्री श्री राधा गोविंद की जय और प्रेमानंदे हरि हरि बोल हरि बोल.